பாருங்க ப்ரோ என்ன இருக்குது வந்துட்டானுங்க பாரு எப்படி இருக்குன்னு இது அதோட நல்லா இருக்கு இதுக்கு பேரே இருக்கு ஸ்காட்லாண்ட் ஆஃப் ஏசியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வணக்கம். நான் அதிபன். போன விளாக்லேயே பார்த்துருப்பீங்க, நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி ட்ரிவாண்ட்ரம் எக்ஸ்பிரஸ் எர்ணாகுளம் வரைக்கும் வந்திருந்தோம். ஒரு ட்ரிபிள் ட்ரெயின் டிராவல் விளாக் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஃபன்னாக பண்ணியிருந்தோம். வாய்ஸ் ட்ரிப் கேரளா சீரிஸ் ஆரம்பிச்சோம் இல்லையா, அந்த கேரளா சீரிஸோட பார்ட் 2. அதாவது சீரிஸ் படி பார்த்தீங்கன்னா பார்ட் 2, நம்ம விளாகிங் படி பார்த்தீங்கன்னா இதுதான் பார்ட் 1. டே 1 இன்னைக்கு தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம இங்கேருந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவோட ஒரு ஹில் ஸ்டேஷன் வாகமன் ஒன்றுமே உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான ஸ்பாட்டு. ஸோ அங்கே தான் நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷன். இன்னைக்கு ஃபுல் டே அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் வாகமனில். இங்கே எர்ணாகுளத்தில் இறங்கியிருக்கோம் 3:30 ஏர்லி மார்னிங் இறங்கியிருக்கோம். இங்கேருந்து ஒரு 3 hour ட்ராவலாக இருக்கும். 2.5 hours 3 hours ஆகும். ஸோ இங்கேருந்து ஒரு வேனில் நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் அதை பற்றி அரேஞ்ச்மெண்ட் பற்றிலாம் உங்களுக்கு அப்புறமே சொல்கிறேன். ஸோ அதில் ஏறி இங்கேருந்து நம்ம ஒரு 3 hours ட்ராவல் பண்ணி வாகமன் ஹில் ஸ்டேஷன் மேலே ரீச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கேரளா சீரிஸ் கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. எப்படி ஒரு காலைல ஒரு 6 மணிக்கு ரீச் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். ஹில் டாப் மேலே ரீச் பண்ணிட்டு உங்களை நான் கண்டினியூ பண்ணுறேன். போட்டுட்டு என்னடா ஒரு புள்ளி சிக்னல் இல்ல நமக்கு பந்த நிலைமை தானா? ஜியோ இருக்குடா, ஒரு புள்ளி கூட இருக்கலாம். ஜியோ இங்க எல்லாமா டவர் வச்சிருக்கோம். ஜியோ இருக்கா? ஆமா ஆமாடா, ஜியோ வருதுடா. என்னங்கடா இது மச்சான் வருதுடா. வந்து சந்தி ஒரே ஒரு புள்ளி வருது, எட்டி பாக்குது. சரி ஓகே, நல்ல குட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு குட்டி எடுத்துட்டு வந்தியா? இல்ல ஹரி எப்படி இருக்கு? பக்கா லொக்கேஷனுங்க. வா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:15 ஆகுது. வியூ பாயிண்ட்டுங்க, சரியான ஒரு வியூவாக இருக்குல்ல அந்த ஹில்ஸ் மேலே வந்துட்டு பார்க்குறதுக்கு நைஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 hours ட்ராவல் பண்ணி வாகமன் மேலே ஏறிட்டோம். இது வாகமனோட வியூ பாயிண்ட் தான் ஆக்சுவலாக, அந்த ஹில் வியூ பாயிண்ட்டு. நல்லா இருக்குல்ல? இருங்க, உங்களுக்கு ஃப்ரெண்டில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போய் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஹோட்டல் போய் செக்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு என்ன அடுத்த பிளான்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட் இதை பாருங்கள். அந்த பக்கம் இருக்குல்ல ரோடு, அந்த பக்கம் அது வழியாக தான் நம்ம ஆக்சுவலாக வந்தோம். அப்படி சுற்றி
கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலைல 6:30 ஆகுது. ரூமுக்கு வந்துட்டோம். இதான் செக்இன் பண்ண போகிறோம். ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் ரூமுக்குள்ள போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க முதல்ல ரூம்ஸை போய் பார்ப்போம். இன்னொரு மைனஸா தரங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 3 ரூம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரூமுக்கு 4 பேருன்ற மாதிரி நாங்கள் மொத்தம் 12 பேர். ஸோ ஒரு ரூமுக்கு 4 பேர், மேலே 3 பேர், அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு பெட் கொடுத்துருந்தாங்க. ஸோ தாராளமாக நல்லாவே இருந்துச்சு ரூமு. நல்லா நீட்டாக தான் வச்சிருந்தாங்க. ஒரு டிவி இருந்துச்சு, அப்புறம் ஒரு ஃபேன்லாம் கூட வச்சிருந்தாங்க. டேபிள் செட்ஸ்லாம் இருந்துச்சு. வாகமனில் இருக்க குளிருக்கு சொல்லவே தேவையில்லை. எங்களுக்கு இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா வெற்றி டூர்ஸ் அண்ட் டிராவல் சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்ஸ் தான் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். இங்கே எர்ணாகுளத்தில் இறங்கினதுலேருந்து பிக்கப்லேருந்து இந்த ரூம்ஸ் எல்லாமே அவங்க தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. காலேஜ்லேருந்து ட்ரிப்பாவோ இல்லை ஆஃபீஸ்லேருந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படியாவது வந்து குரூப்பாக வந்து ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா கூட இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பரான ஒரு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கேட்குற மாதிரி ட்ரிப்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி தருவாங்க. காண்டாக்ட் டீடைல்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் செக் பண்ணி பாருங்க. நீ எப்போ அங்கே இறங்கி போன? ஹாய், என்ன பண்ணுறீங்க அங்கே? இயற்கையை ரசிக்கிறீங்க. ரைட்டு, பண்ணுங்க. இந்த நம்பர் 2 அங்கே, நம்பர் 3 இங்கே. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு லொக்கேஷன், அதுக்கு அப்படியே இப்படி ஒரு ரூம் கிடச்சா எப்படிங்க இருக்கும்? தரமான ஒரு லொக்கேஷனில் இப்போ எங்களுக்கு ஒரு ரூம் கிடச்சிருக்கு. வாகமன் வந்துட்டோம். சரி குளிர் எப்பா, நம்ம இது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி. ஹாய் ப்ரோ, கீழே இருந்து மேலே வந்துட்டாரு. ஸோ ஹாய் ஹாய் ஹாய். இப்போ என்னென்னா நம்ம இது எங்கே விட்டேன்? நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி நல்ல சில்னஸ், செமையான சில்னஸாக இருக்குது. கம்பியில் கூட இங்கே பாருங்களேன், மழை வேற பெஞ்சிருக்கு இத்தனைக்கும். நல்ல சில்னஸ் அப்படியே சூப்பராக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா வுட் ஒர்க் சூப்பராக வச்சுருக்காங்க, டைல் ஒர்க்லாம். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ரூம்ஸ் வந்துட்டு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கா கொடுத்துருக்காங்க. இப்போது போயிட்டு நாங்கள்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எங்கே கிளம்புறதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். சத்தியமாக சொல்கிறீங்க, சரியான குளிர். சூப்பர் ஸ்பாட்டு வாகமன், கேரளாவில் இப்படி ஒரு சில்லுன்னு இருக்க ஒரு இடம். அது இப்படி ஒரு இங்கே பாருங்களேன், ஜஸ்ட் வாவ், வேறு லெவலில் இருக்குது. சும்மா பாருங்க எப்படி பனி விழுகுதுன்னு. இந்த இடத்துலலாம் பாருங்களேன், வியூவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் போகணும். பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை போய் சாப்பிட்டுட்டு ஒரு சில ஸ்பாட் சொன்னாங்க வாகமனில் எங்கே வந்துட்டு சைட் சீயிங் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போகிற எல்லா இடத்தையுமே நம்ம கவர் பண்ணி நம்ம சேனலில் வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே காட்ட போகிறோம். நம்ம மட்டுமே அதை என்ஜாய் பண்ண போகிறதில்ல. நம்ம இப்போ வந்துட்டு என் சேனலில் 8450 பேர் இருக்காங்க. 8451 பேர் என்னோட சேர்த்து எல்லாருமே சேர்ந்து அதை என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே நேராக போயிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, பசங்க எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நான் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் மாற்றிட்டேன். ஸோ நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். மொதல் ஸ்பாட் எங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போகிற வரல அப்படியே அப்டேட் பண்ணுறேன். விளாக் இருக்கிறது இப்படி ஒரு வீடியோ எடுக்கிறது கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த இடத்த ஒரு நகர வேணாம்னே தான் தோணுது. சரி, ஓகே, வாங்க நம்ம போய் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். உடனே பார்த்தீங்கன்னா காமிச்சேன்னு நினைக்கிறேன் இல்லையா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. கேரளா ஸ்டைலில் அவங்க ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி. இந்த இடியாப்பம், கடலைக்கறி, அதுக்கப்புறம் தோசைக்கு அது ஊத்தப்பம் மாதிரி ஏதோ ஒன்று, அப்புறம் அந்த ஒரு முட்டை கிரேவி மாதிரி ஏதோ கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, ஆக்சுவலாக சூப்பராகவே இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஜீப் சஃபாரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேராக அதுக்கு தான் நாங்கள் அடுத்து போக வேண்டியது இருக்கும். அது முடிச்சுட்டு பைன் ஃபாரஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து எங்கே போகிறோமோ அதெல்லாம் அடுத்து கவர் பண்ணிட்டே இருக்கேன். என்னென்னு போகிறது பூராமே கவர் பண்ணி சேனலில் காமிச்சிட்டே இருக்கேன். கண்டிப்பாக பண்ணி போவோம். ஃபைனலி நம்மளும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஜீப் சஃபாரிலாம் பண்ணிகிட்ருக்கோம் வாகமனில். இன்றைக்கி ஸ்டார்டிங்கே வந்து இங்கே தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஜீப் சஃபாரி தான் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டினியூ பண்ணி போவோம். நல்லா இருக்குது. சார் எப்படி இருக்கு? சுஜன் அவர்களே வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. நைஸா? நல்லா இருக்கு. அண்ணே வணக்கண்ணே, நீங்க இருக்கீங்க. எப்படி இருந்துச்சு? வைப்பு போகுதுல, அப்படி சூப்பரா போகுதுல. அவ்வளோதான். இந்த பாட்டா நைஸ். இதை வரும். வெரி வெரி வெரி. ஜீப்ல போயிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா பின்னாடி நம்ம ஹாய் காய்ஸ் நல்லா வைப் பண்ணிட்டே போறாங்க. ஃபன்னா இருக்கு. ஹாய் ப்ரோ, எல்லாரும் அஞ்சு பேர் அப்படியே. பாருங்க ப்ரோ, என்ன இருக்குது? இது போறோம், சிரிக்கலாம் பார்க்கலாம் போறோம்.
ஆஃப் ரோட் ஜீப் சஃபாரி தான். அதான் பயமா இருக்கு. இப்படி ஏறுது செங்கோத்த ஏறுது இல்லையா? இதெல்லாம் அவனுக்கு யூடியூப்ல போடு. சரி கனெக்ட் பண்ணுவாடா. வாட் அ டிரைவிங். Everything releasing in our channel. ஆஃப் ரோட்ரா டேய். ஆஃப் ரோடு. எப்படி ஏறுது பாரு. ஆடு வாலிபால் விளையாடுறா. ஆடு வாலிபால் விளையாடுதா? நல்லா இருக்கடா. இங்க போய் எப்படி ஏறு? அது எனக்கு இன்னும் பயமா இருக்கு. வலி நெடுக காட்டு மல்லியா. பயங்கர சேஃபா வந்துச்சு. அதான் ஜீப் சவாரி பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டே வந்தோம். இப்போ இந்த வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். நல்லா இருக்கு இல்லையா? எல்லாமே பார்க்கறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. ஸ்பாட் எல்லாம் இந்த இடத்துல இருந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நல்ல ஸ்பாட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு அது ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன். என்னமா ஒரு வியூன்னு பாருங்களேன். அப்படியே இங்கே நின்றுட்டே இருக்கலான்னு போல இருக்குது. அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. சரி, வந்ததுனால ஒரு நம்மளோட ஒரு ஆசைக்கு ஒரு இந்த இடத்துல இன்னொரு ஃபோட்டோ எடுத்துட்டு அடுத்து எங்கே போகிறோன்னு காட்டு. எனக்கே டஃப் கொடுக்குறதுக்கு ஒருத்தர் இங்கே இருக்காருங்க. வணக்கம் ஜேக்கப். செம்மையாக வந்து இந்த இடத்துல நின்று என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபோட்டோலாம் எடுத்து எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துருக்கோம். அந்த போட்டோ அதெல்லாம் அநேகமாக இன்ஸ்டாகிராமில் எடுத்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அடுத்த இதே மாதிரி ஜீப் சஃபாரிலே தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கே போகிறோம்னு அடுத்த ஸ்பாட் நம்ம போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணி போவோம். இன்னைக்கு ஃபுல் டே இந்த vlog தான். நல்லா ஃபன்னாக போயிட்டுருக்கு. வா, செம்மையாக இறக்குறாங்க. ஆஃப் ரோடுன்றது வேறு லெவலில் இருக்குது. பயங்கரமான ஆஃப் ரோடுங்க. சூப்பராக இருக்குது. இந்த டிரைவிங்கை பார்க்குறதுக்கே உட்காந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். செகண்ட் ஸ்பாட். வந்துட்டானுங்க. பாரு எப்படி இருக்குன்னு. இது அதை விட நல்லா இருக்கு. வேற லெவல் லொகேஷன் தாடி. ஸ்பாட் நம்பர் 2 நம்ம அந்த சஃபாரியில் ஜீப் சஃபாரியில் பாருங்க என்ன மாதிரியான இடங்க. சும்மா அப்படியே தண்ணி அதுவுமா வேற லெவலில் இருக்குது. வேற லெவல் ஆசம். சும்மா அப்படி ஒரு இடமா இருக்குது கேரளாவில். பாருங்க என்னமா இருக்குன்னு. வேற லெவலான இடங்க. இந்த வியூ பாயிண்ட் அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த ஜீப் சஃபாரியில் வந்து இறங்கினது அதுமா. இங்கேயே ஏதாவது ஃபோட்டோ கிட்ட எடுக்க முடிஞ்சா எடுத்துட்டு அடுத்து போகிற இடத்த சொல்கிறேன். எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது தாங்க உள்ளே போயிட்டு இருக்கோம். நம்ம அண்ணன் தனுஷ்வர்தன் தான் ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர். அப்படியா? ஆமால
பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஜீப் சஃபாரியில் வந்திருக்க 3வது ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸு. அங்கே இந்த ஸ்பாட்லேருந்து அடுத்து நடந்து போயிட்டு இருக்கோம் அந்த ஃபால்ஸ்க்காக. இருங்க அந்த ஃப்ரண்ட்டில் அந்த ரூட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். வேற லெவலில் இருக்குங்க. வேற லெவலில் நல்ல ஒரு ஆஃப் ரைட் தான். ஆஃப் ரோட் ரைடெல்லாம் போனால் பக்காவான எப்படி வேற லெவலில் இருந்துச்சு. வேற லெவல் சஃபாரி. செங்குத்தா அப்படியே மேலே ஏற்றுனாங்க பார்க்குற வண்டியை 2 இடத்துல. அதெல்லாம் சிறப்பாக செஞ்சிருந்தேன். அப்படியே கொஞ்சம் விட்டுருந்தா பின்னாடி போய் அவ்வளோதான் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம். இதுதாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸு. இது இன்னொரு பாயிண்ட்டு வியூ பாயிண்ட்டு. வாங்க அதுக்கு ஃபால்ஸை கவர் பண்ணா இதை கவர் பண்ண வந்துட்டீங்க. இந்த டனல் தாங்க இங்கே முக்கியமான விஷயமே. இதுக்குள்ளே போய் தான் நிறைய பேர் இந்த கால் நினைச்சிட்டு உள்ள போய் தண்ணியில் இருந்து வராங்க. நல்லா இருக்குல்ல இந்த இடம். இறங்கும் போது ஒன்றுமே தெரில, ஏறும் போது முட்டு வாங்குது. என்னடா இது வேற லெவலில் இருந்துச்சு. என்ன ஒரே பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக டவரே இல்லைங்க. எந்த இடத்துலையும் செல்ஃபோன் டவர் சிக்னலே கிடையாது. எதுவுமே பண்ண முடியாது. உள்ளே வந்துட்டு நீங்கள் யாருக்கா ஃபோன் பண்ணணும்னு வச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இதுதான். இல்லை டிரைவர் காணும் அதான் தேடிட்டு இருக்கோம். வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த ஸ்பாட்டை பார்த்தாச்சு. அடுத்து எங்கே போகிறோன்றது டிரைவருக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ அந்த வண்டியில் ஏறிட்டு அடுத்து எங்கே போகிறோமோ அங்கே போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாகமன்ல இங்கே சூசைட் பாயிண்டாமா. நம்ம கொடைக்கானல்ல கூட பார்த்துருக்கோம் ஒரு சூசைட் பாயிண்ட். இங்கே அதே மாதிரி ஒன்று இருக்குதுங்க. எல்லாம் அந்த சூப்பராக அந்த பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது அந்த நேச்சரோடது. அங்கே பார்த்தீங்களா ஒரு ஃபால்ஸ் தெரியுது. இருங்க ஃப்ரெண்டில் காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரிலாம் முடிச்சுட்டு நம்ம இங்கே திருப்பி அதே ஹோட்டலுக்கே வந்துட்டு அவங்க நமக்கு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சிக்கன் பிரியாணி வச்சுருந்தாங்க. நம்ம நான்வெஜ் வெஜிடேரியனுக்கு வந்து வெஜ் பிரியாணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. கேரளா ஸ்டைலில் அந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம். ஸோ அடுத்து இப்போது 3 o'clock வந்துட்டு திருப்பி கிளம்பி சைட் சீயிங் கொஞ்சம் ஸ்பாட்ஸ் போக வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கேயும் நம்ம போயிட்டு எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கவர் பண்ணிட்டு மொத்தமாக இன்றைக்கி இந்த வாகமன் பிளேஸில் வந்து என்னென்ன பார்த்துருக்கோம், இன்னும் இருக்கிற பிளேசஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக நம்ம இந்த வீடியோலேயே சேர்த்து பார்த்துட்டே போவோம். ஸோ அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். கோயிலுக்குள்ள கூப்பிட்டு போகிறேன். இறங்கி இப்படியே உள்ளே போயிட்டே இருக்கோமே. இந்த பைன் ஃபாரஸ்டா இந்த மேலே இருக்கு பாரு, மேலே இருக்கு பாரு. அதெல்லாம் கொடைக்கானலில் பார்த்தது. கொடைக்கானல் ஊட்டியில் பார்த்த மாதிரி இருக்கு. அது இப்போ இங்கே தான் திருப்பி பார்க்குறோம். என்னதுடா ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்பாட்டை பிடிச்சி உட்காந்துட்டவங்க எல்லாம் மேலே ஏறி பார்த்து ஏறணும். இல்லைன்னா வலிக்கி விட்டுச்சுன்னா மொத்தமாக அந்த பாருங்க அங்கே தெரியுற மாதிரி அப்படி வலிக்கிட்டு மொத்தமாக போயிடுவோம். பார்த்து ஏறுங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஈரமான மண்ணாக தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் தான் அந்த மாதிரி இந்த தேங்காய் நார் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அது காலை வச்சு ஏறிங்கன்னா தான் கொஞ்சம் சேஃபாக ஏறி வர முடியும். ஸோ பைன் ஃபாரஸ்ட் வாகமன் நெக்ஸ்ட் ஸ்பாட் நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். நல்ல ஸ்பாட் தான். சும்மா வந்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும். நம்ம சார் நல்லா தானே இருக்குது. சூப்பர். ஸோ இங்கேருந்து கிளம்பி அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இறங்கும் போதோ ஏறும் போதோ பார்த்து ஏறுங்க. இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லிப்பானாலும் வலிக்கி விட்டுறது நிறைய பேருக்கு. வந்தாச்சு எல்லாம் வந்தாச்சு. 11 பேர் இருக்காங்க. போ நம்ம ஏன் வாழ்றோம்னு சொல்லி அவனுக்கு ஒரு டவுட். உண்மையா வாங்கிட போறான்டா 10 அடல்ட்.
எல்லாம் இப்போ எங்கே படுத்து கிடக்கோம்னா அந்த நம்ம வந்து வாகமானோட மீடோஸில் வந்துட்டு மேலே மலை உச்சியில் ஏறி அங்கே படுத்து கிடக்கும். பைன் ஃபாரஸ்ட் இதையும் கம்பேர் பண்ணுறப்ப எது மச்சான் நல்லா இருக்கு? இதுதான் நல்லா இருக்குல்ல. போர் அடிச்சு அங்கே ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் அப்படியே ஒன்றா சேர்ந்து படுத்து கிடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் இது அதை விட இன்னும் பெட்டரான ஒரு ஏரியாவாக இருக்குது. ஸோ வாகமன் வந்து முதல் நாள் இதுதான் வந்துட்டு நம்ம ஃபைனல் ஸ்பாட்டுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம போய் ரூமில் தான் ஃபன் பண்ண போகிறோம். என்ன மச்சான் கரெக்டாக? ஆமாம். இது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான ஒரு போட்டிங் ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் போனீங்கன்னா இன்னொன்று இருக்குது. சரி போவோம். இங்கேருந்து இருக்கும்ல அந்த பக்கம் வேணாம்ல? வேணாம். போட்டிங் இருக்கா? கயாக்கிங் சரி செகண்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஜிப்லைன் இதெல்லாம் ஸ்கை சைக்கிளிங்கா? ஹெல்மெட்டு அந்த லேடி போடுற ஃபோன் பார்த்துட்டே போகிறாங்க. இந்த பக்கம் போட்டிங்கு. சரி இது நல்லா இருக்கு மச்சான். பைன் ஃபாரஸ்ட்டோட இந்த மீடோஸ் நல்லா இருக்கு. இவ்வளோ காமா போற போட்டிக்கா போற ரேஸ் விடுறாரு பாடுறா. அவன் எவ்வளோ ஸ்பீடாக போகிறான் பாடுறா. கேவல் அந்த போகுது. சேஃப் லேண்டிங்கா? எப்படி இருந்தது அனுபவம்? நல்லா இருந்துச்சு. அது வாகமன்ல சுற்றுனது இன்னைக்கு ஃபுல்லாக எப்படி இருந்துச்சு? ஜாலி செம்மையாக இருந்துச்சு இல்லையா? ஸோ ஒவ்வொரு ஸ்பாட்டுமே நல்லா இருந்துச்சு பார்க்குறோம். ஸோ அடுத்து இதோட நிற்க போகிறது இல்லை. இன்னும் நம்ம போய் ரூமில் நிறைய ஃபன் பண்ண போகிறோம். அது எல்லாமே இன்னைக்கு நைட் வரைக்குமே ஃபுல்லாக நம்ம இந்த ஒரே வீடியோவில் இன்னைக்கு கவர் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம கிளம்பி 6 மணிக்கு மேலே மழை இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சீக்கிரம் ரூம் போயிடலாம். சூப்பராக இருக்குதுங்க. இந்த இடத்த விட்டு போகவே மனசு இல்லை. இருந்தாலும் மழை இருக்குன்றனால சீக்கிரம் போயிடலாம். அதான் சேஃப். இல்லைன்னா இருக்க கிளைமேட்டுக்கு சளி பிடிச்சிக்கும் நமக்கு. அதனால் போயிடலாம். ஸோ பாருங்கள் அப்படியே எப்படி இருக்குன்னு. வேறு லெவலுங்க. வாவ் சூப்பர். ஆனால் பனி இறங்க ஆரம்பிச்சிச்சு. இங்கேருந்து கிளம்பி நம்ம முதல்ல ரூம் போய் சேருவோம். எங்கள் அப்பா போக மாட்டார். எங்கள் அப்பா வெயிட் அதிகம். மணி 5:15 தான். அது பாருங்க பனி எப்படி விழுந்துட்டு இருக்குன்னு. நல்லா இறங்கிடுச்சு. ஃப்ரண்ட்ல ஒரு கட்டத்துக்கு மேல ரோட்ல என்ன இருக்குன்னே தெரியலைங்க. அந்த அளவுக்கு இருக்குது. 2 ஆக மாட்டேங்குது. உடம்பெல்லாம் வலிக்கிறது. கூகுள் ப்ரெடிக்டர் நமக்கு போய் சொல்லலைங்க. கரெக்டாக உள்ளே வந்துட்டோம். மழை வந்துடுச்சு. தூர ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 6:20ங்க ஈவினிங்கு. 6:20 தான் ஆகுது. இங்கே பாருங்கள் பனி எப்படி இருக்குன்னு. திஸ் இஸ் வாகமனில் ஈவினிங் 5-6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பனி அப்படியே ஃபுல்லாக இறங்கி ஒன்றுமே தெரியாது. செம சில்லுன்னு இருக்கும். நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வாகமன் சூடாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேங்க. பனியில் இருக்கும். இந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கும்னு ஹில் ஸ்டேஷனே தெரியாது. வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு. நல்ல சில்லுன்னு அப்படியே இறங்கிட்டே இருக்குங்க ஈவினிங் ஆக. ஸோ ஒரு சூப்பரான ஹில் ஸ்டேஷன் வாகமன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரே இருக்குது, ஸ்காட்லாண்ட் ஆஃப் ஏஷியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்காட்லாண்டோட அந்த டூரிசம் கல்ச்சர், அந்த கிளைமேட்டு, அப்புறம் அவங்க இந்த கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு கம்பேரிசனில் இங்கேயும் இதே மாதிரி இப்போ நம்ம ஹொசூரை வந்துட்டு லிட்டில் இங்கிலாந்து அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இதை வந்துட்டு வாகமன், கேரளாவில் இருக்க வாகமன்னா ஸ்காட்லாண்ட் ஆஃப் ஏஷியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஸ்பெஷலான நேம் இதுக்கு இந்த இடத்துல. இதை இந்த டக்குன்னு அதை மென்ஷன் பண்ணணும்னு தோணுச்சு. இன்ஃபோ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு சில நிறையா ஃபன்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் போக போக வீடியோவில் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேங்க. சத்தம் கேட்குதாங்க. ஒரு ஸ்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபன்னாக வந்திருக்கோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு கேம்ப் ஃபயர் இல்லாமல் இருக்காது இல்லையா? ஸோ கேம்ப் ஃபயருக்காக தான் இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு ரூமை லாக் பண்ணிவிட்டு அங்கே லைட்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. லைட் சிஸ்டம்லாம், லைட் ஒர்க்ஸ்லாம் பண்ணி பாட்டெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இதே எடுங்க வீடியோ. நான் டெய்லி ரிவ்யூ பேச மாட்டேன், எல்லா டைமும் வந்துட்டே இருப்பாங்களே இங்கே அப்படி யாரா. ஃபைனலி பார்த்தீங்கன்னா சாப்பாடு டின்னர் கொண்டு வந்திருந்தாங்க. சப்பாத்தி, அதுக்கப்புறம் பரோட்டா இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டு நான் சிக்கன் கிரேவி, அதேமாதிரி வெஜ்ஜுக்கு வந்து வெஜ் கிரேவி வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க, பெஸ்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நைட் டின்னர் தான் ஆக்சுவலி இன்றைக்கி நாங்கள் இங்கே சாப்பிட்டதுலேயே பெஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு நிறைய டிஷ் எல்லாம். ஸோ நல்லாவே ப்ரொவைட் பண்ணாங்க. அண்ட் இப்போ எல்லோரும் உட்காந்து கார்ட்ஸ் விளாண்டுட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால நான் பற்றி தூங்க வந்துட்டேன், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பக்கா கிளைமேட்டு, வாகமன் கேரளா. பார்த்தீங்களா ரூம் இந்த பக்கம் ஃபுல்லாக, இந்த பக்கம் புறம் பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் அப்படி அப்படியே நேச்சர் அந்த லுக்கு. ஸோ யா, அண்ட் நம்ம கேரளா சீரீஸோட ஃபர்ஸ்ட் டே இதோட முடிய போகுது. டே அட் வாகமன். உள்ளே போய் தூங்க போகிறேன், அவ்வளோதாங்க. ஸோ நாளைக்கு காலையில் இருந்துச்சு இங்கேருந்து வெக்கேட் பண்ணி நம்ம அடுத்த ஒரு இடத்துக்கு கிளம்ப போகிறோம். அது அடுத்த பார்ட் 2, அதாவது நம்ம டே 2ஓட வீடியோ கேரளா சீரீஸில் பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சீரீஸாக நம்ம அதை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நான் ஃபன் vlog-ஆ ஜாலியாக பண்ணிகிட்ருக்கோம். பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நம்பியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அண்ட் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமே பார்ட் 2, அதாவது டே 2ஓட வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இந்த பக்கமும் தண்ணி, இந்த பக்கமும் தண்ணி, எல்லா பக்கமும் தண்ணி. கேரளா பேக் வாட்டர்ஸ், ஆலப்புழா போட் ஹவுஸில் ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம.